நீங்கள் பார்த்து கொண்டிருக்க மீன் தானுங்க மணலக்கண்டை. இந்த மீன் அதிகமான கடற்கரை பகுதிகளில், கடல் ஓரங்களில் தனியே வலை வச்சுருப்பாங்க இதுக்கு தனியே. இது எந்த நேரமும் பிடிக்கக்கூடிய மீனாக இருக்கும் இது. இந்த மீன்ல 2 வகையான மீன் இருக்குது. ஒன்று மணலக்கண்டை, ஒன்று காடன் சிறையா. அதனால் 2 மீனையும் நீங்கள் அடையாளம் காணலாம். ஆனால் இது நல்ல ருசியான மீனுங்க இது. இதை விட மணலக்கண்டையை விட காடன் சிறையா ருசியாக இருக்கும். 2மே எந்நேரத்துலையும் சாப்பிடக்கூடிய மீன் தான். எந்த விளைவுகளும் பக்க விளைவுகளும் எதுவுமே இல்லை. நல்ல மீனுங்க. சிறியவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். நீங்கள் இந்த மீனை வாங்கி சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருங்க.